Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பிரியதர்ஷினி வந்திருக்கோம். பிரியதர்ஷினி மொபைலின் உலகம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்போ ரெனோ 6 தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. இந்த ஃபோனுக்கு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 30,000 rupees வருது. இந்த பிரியதர்ஷினியை நீங்கள் எல்லோரும் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல சர்வீஸ் கொடுக்காங்க. சாம்சங் ப்ராடக்ட் இருக்குது, ஓப்போ இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபோனில் பெஸ்ட்டாக இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. இஎம்ஐ கூட அவங்க போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் 30,000, 20,000, 10, 15,000 rupeesக்கு நீங்கள் என்னன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம், அவங்க போட்டு தராங்க. இதுதான் ஃப்ரண்ட் அண்ட் பேக். அவங்க வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி எல்லாமே காமிக்காங்க. இவங்க தான் சேல்ஸ் பர்சன். நம்மளுக்கு எந்த ஃபோன் வேணும்னு சொன்னோன்னா அதுக்கு ஃபீச்சர்ஸ் எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது சார்ஜர் காமிக்காங்க பாக்ஸில் இருந்து. சூப்பராக இருக்குது. உள்ள மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸாக இருக்குது. நிறைய ஃபீச்சர்ஸ் அப்டேட்டட் ஆகிருக்கு. கேமரா தான் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதில் சூப்பர் நிறைய பிக்சல் எல்லாம் வருது. இப்போ கிளியர் வியூ வந்து சூப்பராக இருக்குது. நான் வந்து இப்போ இந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எடுத்து 6 months ஆகுது யூஸ் பண்ணுறது. என் பொண்ணு ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தேன். அவளுக்கு ஒரு டெமோ ஃபோன் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.